ஏழை தொழிலில் தான் சொன்னேன், ஏழை தாய்மார்களுக்கு வந்து இந்த உதவி செய்யணும்னு கேட்குறேன். நான் என்னுடைய தரப்பில் கேட்குறேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிறுவனர் தம்பி விஜய் சூப்பர் ஸ்டாரை கேட்குறேன். என்ன மாநாடு இப்போ 200 கோடி செலவு பண்ணாருன்னு கம்மிப்படுத்தி கூட இவனு சொல்லியிருக்கலாம். 500 கோடி, 100க்கு மேலே 500க்குள்ளே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. மீதி எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். அது போல் இருக்கிற ஒரு ஆள் வந்து அவ்வளோ சூப்பர் ஸ்டாராக இருக்கும்போது இதெல்லாம் வந்து நம்ம திரும்பி எதிர்பார்த்து செய்கிறது கிடையாது. செய்கிற விஷயங்கள் மனசை போய் தோணணும். ஒரு லேடி 15-9 சொல்கிறேன்ல, ஒரே ஒரு பொம்பளை இருந்தால் போதும், இருக்கிறவங்கெல்லாம் கலக்கி விட்ருவாங்கன்னு. அப்போ அது மாதிரி தான் இது. அவங்க போய் தண்டராஜன் வராங்க, எனக்கு ஃப்ரீயாக வண்டி கொடுத்துக்குறாங்க வெற்றி கழகத்துக்கு சார். நீ பரப்பவே தேவையில்ல, செவுத்தில் எழுதுறதெல்லாம் ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. அதெல்லாம் அறிவுபூர்வமான செயல் கிடையாது. என்னுடைய கருத்தை சொல்கிறேன், அதுக்கப்புறம் நான் எடுத்துங்க. அதை தான் சொல்கிறேன்னே, 10,000 ரூபாய்க்கு எழுத போகிறேன், 10,000 ரூபாய்க்கு அங்கே